ஹாய் guys, welcome back to channel. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போறோம்னா ஏற்கனவே நம்ம பஜ்ஜி சப்ஜெக்ட் சொல்லியிருப்போம். இப்போ திருப்பி நம்ம பஜ்ஜி சப்ஜெக்ட் தான் பார்க்க போறோம். பானையில இருந்து 4 சிக்ஸ்மே வெளியே வந்துருச்சு. இங்க பாருங்க, 2 ஒயிட் 2 கிரே. ஜூம் வாங்க. இந்த ஒயிட் கலர் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் அழகாவே இருக்கு. கொஞ்சம் ஒயிட் கலர் வந்து கொஞ்சம் நக்கலாவே பண்ணிட்டு இருக்கீங்க பாருங்க. கை கிட்ட ஒன்று போனால் கொத்த வருது நண்பர்களே. என்னையே பார்க்குது. ரொம்ப நல்ல பரவமா நடிக்குது, பயப்புறமா நடிக்குது. வாயை திறந்து பாருங்க, சூப்பராக கேப்சர் ஆயிருக்கு. பானையை வந்து கழட்டிட்டு அந்த கிளிப்ஸ் உங்களுக்கு ஆட் பண்ணுற பாருங்க. சூப்பராக பானை விட்டு கழட்டிட்டோம். இப்போ வந்து நம்மளே இன்ஜெக்ஷனால ட்ரீட் பண்ணலாமா இல்லை அதே சாப்பிட்டுக்குமான்னு சொல்லி தெரியல. அம்மா அப்பா கூட அமைதியாக தான் இருக்குது. இது 4 சேர்ந்துக்கிட்டு பண்ணுற பாடு இருக்கு. இங்கே பாருங்க, எதுக்கு மேலே ஏறி நிற்கிது பார்த்தீங்களா? பாருங்க கொத்த வருது. இது கிட்ட கொண்டு போனால் அதுங்க பயந்து பின்னாடி ஓடும். இது கையை கொண்டு போனால் இது கொத்த வருது. இங்கே பாருங்க, 4 சிக்ஸ்மே எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ஆக்டிவாகவே இருக்கு. ஒயிட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு பார்க்கவே. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். பாய். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் இவ்வளோ நாள் வீடியோ வரல, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் வீடியோ போட முடியல. இதுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு வந்து